உங்கள்ல யாருக்காவது காப் சிரப் குடிச்சு போதை ஏறி பார்த்துருக்கீங்களா? அதுக்கு காரணம் அந்த காப் சிரப்ல இருக்கக்கூடிய ஆல்கஹால் தாங்க. என்னது? காப் சிரப்ல ஆல்கஹால் கலக்குறாங்களா? மெஜாரிட்டி ஆஃப் காப் சிரப்ஸ்ல எத்தனால் அப்படின்ற ஒரு இன்கிரீடியன்ட் ஆட் பண்றாங்க. இது அந்த காப் சிரப்ல ஒரு நல்ல சால்வென்ட்டா செயல்படுறதுனால தான் இத அந்த காப் சிரப்ல ஆட் பண்றாங்க. தான் அதிக அளவு காப் சிரப் குடிக்கும்போது உங்களுக்கு ட்ரிங்க் பண்ண மாரி ஒரு ஃபீல் இருக்கும். தெரிஞ்சவங்க யாராவது காப் சிரப்ப விரும்பி குடிச்சாங்கன்னா, அதுக்கு அவங்க அடிக்ட் ஆயிட்டான்னு அர்த்தம். உடனே அத ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. காப் சிரப் குடிக்கும்போது டாக்டர் எத்தனை எம்எல் ரெக்கமெண்ட் பண்றாரோ, அத்தனை எம்எல் மட்டும் குடிங்க. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. முக்கியமா காப் சிரப் அதிகமா குடிச்சிட்டு டிரைவ் பண்ணாதீங்க. அது ட்ரிங்க் பண்ணிட்டு டிரைவ் பண்றதுக்கு சமம்.